ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அழகான வில்லேஜ் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கூட காமிச்சிருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ. படி எப்படி பாரு, சூப்பரா. பிரணி உன்னால நடக்க முடியுதா அதிகம்? எங்க சம் போறோம்? நாம போனிங் பார்க்க போறோமா? மொட்டை தான் தெரியுது போனிங். இங்க கரையிலே போ. சூப்பர், நல்லா இருக்குல்லம்மா. மொட்டை நீச்சல் நீச்சல் நீச்சல். பிரணி எப்படி இருக்கு?
ஹாப்பியா பிரணி ஹாப்பியான்னு கேட்டேன் ஹாப்பியா ஹாப்பியா இல்லையா டியூடன் தான் ஹாப்பியா இல்லையாடா மொட்டை எங்க போற ஐயோ தண்ணி எல்லாம் எப்படி ஆயிடுச்சு போ பிரணி போ பிரணி என்ன பிரணி மீன் பிடிக்கிறியா பிடி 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 மீன் பிடி மீன் பிடி மீன் போயிடுச்சு பிடி நீ பிடிக்க முடியல அங்கே பேர் கரைக்குள்ளே போகுது பிடி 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 சரி மீனை பிடிச்சிட்டியா எடுத்துகிட்டு வா போய் ரோஸ்ட்டு போடலாமா குழம்பு வைக்கலாமா வாழை பிடிச்சிட்டியா சரி அக்கா போகிறா அப்போ சோனி அக்கா